ஹாய் குட்டீஸ், வெல்கம் டு அவர் சேனல். நாம் இன்னைக்கு ஒரு அழகான இனிமையான கேட்டில் ஃபார்ம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபார்மில் நான் ஆடு மாடு வச்சு காட்டியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், முதல்ல ஒரு வேலி அமைச்சிடலாம். அந்த வேலிக்குள்ளே மாட்டை வச்சிடலாம். மாடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல, அது கூடவே கண்ணுக்குட்டியும் இருக்குது. இப்போ இதுக்கான தடுப்பணையை அமைச்சாச்சு. அடுத்ததான் ஒரு மரத்தை நட்டுறலாம். அந்த மரம் அந்த மாட்டுக்கு நிழலை கொடுக்குமா. அதே போல் இங்கே ஒரு வேலி ஆரம்பித்து நம்ம இங்கே 2 ஆட்டுக்குட்டிகளை வச்சிடலாம். இப்போது ஆட்டுக்கான வேலியும் ரெடி ஆயாச்சு. இதோ நம்ம ட்ரக்கு வந்துருச்சு. இதில் தான் நம்ம ஆட்டுக்கும் மாட்டுக்கும் தேவையான தீனியை எடுத்துகிட்டு போக போகிறோம். நம்ம ட்ரக்கு தயாராகிடுச்சு. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் பாதுகாவலர் ஐயா வந்துட்டாரு. ஐயா, இந்த தீனியை மாட்டுக்கு போடுங்கய்யா. கொடுமா. ஆட்டுக்கும் தீனியை போட்டுடலாம். இதோ நம்ம மாட்டு வண்டியும் வந்தாச்சு. இங்க பாருங்க, டிராக்டர் ஒன்று வந்துகிட்டு இருக்கு அந்த பக்கமா. மாட்டு வண்டிக்காரரே, ஓரமா போங்க. நம்மளோட கேட்டில் ஃபார்ம் ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம விளையாடலாமா? குழந்தைங்களா, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி பொருட்களை வச்சு நீங்களும் க்ரியேட்டிவாக உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்டிவிட்டியை பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி விளையாடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.